ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் குட் ஃபுட் ஃபீல் குட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பாரம்பரியமான களி தான் பார்க்க போகிறோம். என் அம்மாவோட ஆச்சி, அதாவது என்னோட பாட்டியோட அம்மாவை தான் பூட்டின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லி கொடுத்த ஒரு பாரம்பரியமிக்க களி தான். பொதுவாகவே சளி இருமல்லாம் வரும்போது நம்மளோட உடம்பு ஆட்டோமேட்டிக்காக வீக் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த களி தான் செஞ்சு சாப்பிடுவான்னு எங்கள் பூட்டி சொல்லுவாங்க. இது உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும்போது சாப்பிடக்கூடிய ஒரு வகையான களி. அதனால தான் இது பேர் கூட அலுப்பு மருந்து களின்னு சொல்லுவாங்க. சளி, இருமல், உடல் சோர்வுக்கு ரொம்பவே நல்லது. கேரிங்கா இருக்கவங்க, ஆஃப்டர் டெலிவரி ஆனவங்க இந்த களி சாப்பிட வேணாம். இந்த களி எப்படி பண்ணான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சுக்கு 20 கிராம், நறுக்கு மூலம் 10 கிராம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா களி சாப்பிடும்போது நாக்கில் விருன்னு இருக்கும். அதனால தான் எப்போவுமே சுக்குக்கு பாதி அளவு நறுக்கு மூலம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே இப்போ ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நமக்கு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினாதான் நறுக்கு மூலம் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நறுக்கு மூலம் அவ்வளோ சீக்கிரமா அரைப்படாது. அதனால தான் அதை ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி எடுக்கும்போது மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதனால தான் ஊற வச்சிருக்க எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே தட்டி முடிச்சாச்சு. இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நார் மாதிரி தெரிகிறது எல்லாமே நறுக்கு மூலம் தான். நம்ம இதை நல்ல மையா அரைக்கணும். அதனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்ல மையா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த களி அரைக்கிறதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். மேக்ஸிமம் ஒரு 10லேருந்து 12 தடவையாவது மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். கண்டினியூஸாக அரைக்கும் போது மிக்சி ரொம்பவே சூடாயிரும். அதனால கொஞ்சம் கேப் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த களியை எந்த அளவுக்கு மையா அரைச்சி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். பாதி அளவு அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி முடிச்சாச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு நம்ம மையா அரைச்சி எடுத்துருக்கோன்றத. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எவ்வளோ நாரா தெரிஞ்சிச்சு. இப்போ பாருங்க அது எல்லாமே நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கருப்பட்டி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு 2 சின்ன கருப்பட்டியை இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். பெரிய கருப்பட்டியாக இருந்துச்சுன்னா 1 மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கருப்பட்டி தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணும். ஏன்னா கருப்பட்டியில் மண்ணு தூசியெல்லாம் இருக்கும். அதை ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வடிகட்டியாச்சு. அடுப்புல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதுல நம்ம வடிகட்டி வச்சிருக்க கருப்பட்டியை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க களியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நமக்கு கெட்டியான பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நமக்கு இது நல்லா வேகணும். இந்த களிக்கு தண்ணி நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் கருப்பட்டி கரைச்சி எடுக்கிறதுக்கு கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருப்போம். அது போக நம்ம அந்த களி அரைக்கிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் தான், எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. இந்த களி கிண்டும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி எல்லாமே நல்லா வற்றி கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. இது நமக்கு இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகணும். அதனால ஒரு 5 மினிட்ஸ் போல் இன்னும் கொஞ்சம் குக் பண்ணுங்க. இதுதான் கரெக்டான பதம். பாருங்க எவ்வளோ நல்லா வற்றி வந்திருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான சுக்கு நறுக்கு மூலம் களி ரெடி ஆயிடுச்சு. இந்த களி சாப்பிட்டதுக்கு அப்புறமா தண்ணி எதுவுமே குடிக்க கூடாது. அதனால தான் நைட்டு ஒரு 1/2 கப் போல களி சாப்பிட்டுட்டு தூங்கிடணும். அதே மாதிரி மார்னிங் தூங்கி எழுந்ததும் வெறும் வயிற்றுல இந்த களியை ஒரு 1/2 கப் சாப்பிடுங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா போதும்.
இந்த களி சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு 1/2 hour 1 hour வந்து தண்ணியே குடிக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன்.